குரட்டை என்பது வெறும் தூக்க கோளாறு மட்டுமல்ல, அது ஒரு தீவிரமான உடல்நல பாதிப்பின் அறிகுறி என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். குரட்டை பிரச்சனையை சரியாக கவனிக்காவிட்டால் அது உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், ஸ்ட்ரோக் மற்றும் நீரிழிவு போன்ற உயிருக்கே ஆபத்தான நோய்களுக்கு வழிவகுக்கும். உடலில் குறிப்பாக கழுத்து மற்றும் அடிவயிற்று பகுதியில் சேரும் அதிகப்படியான கொழுப்பே இதற்கு முக்கிய காரணம் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஆண்களுக்கு 17 அங்குலம், பெண்களுக்கு 16 அங்குலத்திற்கு மேல் கழுத்து சுற்றளவு இருந்தால் சுவாச பாதையில் அடைப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பகல் நேரத்தில் அதிகப்படியான தூக்கம், காலையில் ஏற்படும் தலைவலி மற்றும் கவனச்சிதறல் ஆகியவை இதன் முக்கிய அறிகுறிகளாகும். உடல் எடையில் 5 முதல் 10 விழுக்காடை குறைப்பதன் மூலம் சுவாச பாதையை வலுப்படுத்தி குரட்டை சத்தத்தை குறைக்க முடியும் என்கிறார்கள் வல்லுநர்கள். தூங்குவதற்கு முன் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். தீவிரமான பாதிப்பு உள்ளவர்களுக்கு சிபாப் சிகிச்சை முறை சிறந்த பலனை தரும். சரியான உடல் எடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ ஆலோசனையின் மூலம் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமான உறக்கத்தை பெறலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள்.